அன்னைக்கு காலையிலேயே மாதேஸ்வரன் டெம்பிள் போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. வீட்டில் இருந்து ட்ராவல் ரொம்ப கம்மி தான், 2.5 ஹவர்ஸ் தான் ஆகும். இருந்தாலுமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் மதியம் லன்ச் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பூலாம்பட்டி ஊர் வழியாக தான் போனோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஆறு வந்து நம்ம ரோட்டில் போகும்போது நல்லாவே விசிபிள் ஆகும். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சீனரிஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. யூஸ்வலாக சாப்பாடு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனாலே ஏதாவது கோவிலில் இருக்கிற பக்கம் தான் உட்காந்து சாப்பிடுவோம். பிகாஸ் அங்கே தான் நமக்கு தண்ணி வசதி எல்லாமே இருக்கும். டெம்பிள் ரீச் ஆகிட்டோம். அண்ட் அங்கே கூட்டம் இவ்வளோ நாள் அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்தது. தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் நிறையா ஸ்பேஸ் இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தோம். அப்படியே கிளம்பும் போது காருக்கும் பூஜை பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. ரொம்ப வெயிலாக இருந்ததேன்னு ஐஸ்கிரீம் வாங்கினோம். பட் அன்றைக்கி கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. இருந்தாலும் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டோம்.